வணக்கம் ரஃபிக் ஹீரோ. ரஃபிக் டேரக்டருங்க. என்னோட கடைசி ட்ரீம் ப்ராஜெக்ட் வருமே. ஓகே. அதில் நீங்கள் தான் கேமராமேனு. நெக்ஸ்ட்டு ஓகே. திருமண வாழ்க்கை வந்து இனிமேல் தான் முடிவு எடுக்க முடியும். இப்போ செவ்வாய்க்கிழமை நம்ம படத்தோட விஷயம் அறிவிப்பூர்வமான அறிவிப்பு வந்து செவ்வாய்க்கிழமை ரிலீஸ் பண்ணிடும். இந்த மாதிரி சென்னை, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி அதர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க தான் நம்ம படத்துக்கு ஆடிஷன் வைக்க போகிறோம். வர செவ்வாய்க்கிழமை நம்மளோட பேஜில் நம்மளோட கான்டாக்ட் நம்பர் போட்டு அஃபிஷியலாக ஒரு சின்ன பிக் ஒன்று வரும். மக்கள் அனைவரும் இன்ஸ்டா மக்கள் அனைவரும் அவங்க வீட்டு பையனா, அவங்க வீட்டு ஒரு தம்பியா, அவங்களோட அண்ணனா, அவங்க பெத்த பையனா எல்லாருமே மேலும் மேலும் நம்மளோட வீடியோவுக்கு, நம்மளோட பேஜுக்கு, அப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுற அனைத்து நம்மளோட டீம் அனைத்து யூடியூப் சேனலுக்கு, இன்ஸ்டாவுக்கு அனைவரும் வந்து சப்போர்ட் தருமாறு தாழ்மையும் கேட்டுக்கொள்ளும். இதுக்கப்புறம் எனக்கு அடுத்த படத்தோட ஒர்க் இருக்குது ப்ரோ. நான் மட்டும் உட்காந்து பேசிட்டு இருக்க முடியாது. மீண்டும் ப்ரொடக்ஷன்ஸுக்கு நிறைய வேலை இருக்குது. போயிட்டு